Hi friends, budget segment la boAt Airdopes 190 அப்படிங்கற gaming earbuds launch பண்ணிருக்காங்க. லைட்டிங் எல்லாமே பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படினு சொல்லலாம். இந்த வீடியோல இந்த earbuds ஓட unboxing மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். 1500 ரூபாய் செக்மெண்ட்க்கு நல்ல ஒரு gaming earbuds வாங்கணும் அப்படினா இந்த வீடியோவை பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். boAt Airdopes 190 பொறுத்த வரைக்கும் அமேசான் மற்றும் boAt வெப்சைட்டில் 1299 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளாடி TWS வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் டைப் சி சார்ஜிங் கேபிள், எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ், யூசர் மேனுவல், 1 இயர் வாரண்டி கார்டு மற்றும் கேட்லாக் வச்சுருக்காங்க. சார்ஜிங் கேஸோட டிசைன் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். லைட்டிங் பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் கேஸ் ரொம்ப லைட் வெயிட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் கேஸில் லைட் இருக்கனால பேட்ரி வந்து கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆகாது. சார்ஜிங் கேஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணுற டைம் வெறும் 10 செகண்ட் மட்டும்தான் இந்த லைட்டு வந்து எரியும். அதே போல் நீங்கள் இயர்பட்ஸை யூஸ் பண்ணுற டைம் வெறும் 10 செகண்ட் மட்டும்தான் இயர்பட்ஸில் வந்து லைட்டு வந்து எரியும். இது மூலமாக சார்ஜ் வந்து கண்டிப்பாக அதிகமாக வேஸ்ட் ஆகாது. இந்த இயர்பட்ஸில் ENx டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இயர்பட்ஸில் 2 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 4 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கால் குவாலிட்டி எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பெட்டராக வந்து இருந்துச்சு. கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸ் வந்து அதிகமாக கேட்கல. அதே போல் ஏதாவது சாங்ஸ் வந்து கேட்கும்போது வெளியே உள்ள நாய்ஸ் வந்து அதிகமாக கேட்கல. லெஃப்ட் சைடு உள்ள இயர்பட்ஸை 3 செகண்டுக்கு லாங் டச் பண்ணிங்க அப்படின்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட் எனேபிள் வந்து ஆகும். அதே போல் ரைட் சைடு உள்ள இயர்பட்ஸை 3 செகண்டுக்கு லாங் டச் பண்ணிங்க அப்படின்னா கேமிங் மோட் வந்து எனேபிள் ஆகும். இந்த இயர்பட்ஸில் 50 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக கேம் விளையாடி செக் பண்ணி பார்த்ததில் ஆடியோ டிலே வந்து கண்டிப்பாக வந்து இல்லை. ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி லோ லேட்டன்சி வந்து எவ்வளோ இருக்குது அதை செக் பண்ணி பார்த்தையில் 50 மில்லி செகண்டில் இருந்து 82 மில்லி செகண்ட் வரைக்கும் லோ லேட்டன்சி வந்து இருக்குது. இந்த இயர்பட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதிகமாக கேம் விளையாடுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இந்த இயர்பட்ஸில் லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.3 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்பீடாக வந்து பேர் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பேட்ரி பொறுத்த வரைக்கும் சார்ஜிங் கேஸில் வந்து 400 mAh கொண்ட பேட்ரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இயர்பட்ஸில் ஒரு இயர்பட்ஸில் 40 mAh கொண்ட பேட்ரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டைப் சி இருக்கனால சார்ஜிங் வந்து செம ஸ்பீடாக வந்து இருந்துச்சு. சார்ஜிங் கேஸை 1.5 மணிக்கூரில் முழுமையாக வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். இயர்பட்ஸை வெறும் அரை மணிக்கூரில் முழுமையாக வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். சார்ஜிங் கேஸை சார்ஜ் பண்ணும்போது LED வந்து விட்டு எரியுது. பிளேபேக் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 40 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்குது. இயர்பட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த செக்மெண்ட்டுக்கு 5 மணிக்கூர் இல்லை 6 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்குது. இந்த இயர்பட்ஸில் 10 மில்லிமீட்டர் டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. SPC மற்றும் AAC சப்போர்ட் வந்து இருக்குது. ஆடியோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லவுடாக வந்து இருந்துச்சு. வால்யூம் வந்து கம்மியாக வச்சு கேட்டிங்க அப்படின்னா ஆடியோ கிளாரிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பேஸ் வந்து நல்லா இருந்துச்சு, ஆனால் ரொம்ப அதிகமான பேஸ் வந்து இந்த இயர்பட்ஸில் வந்து கிடையாது. இந்த இயர்பட்ஸை யார் வந்து வாங்கலாம் அப்படின்னா 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு RPG லைட்டிங்கோட நல்ல ஒரு கேமிங் இயர்பட்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த செக்மெண்ட்டுக்கு இதை வந்து வாங்கிக்கலாம். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.